பெரியவா சரணம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகின்றன. இன்றைய எமது நிகழ்ச்சிகள் நித்திய குரு பாதுகா பூஜா, ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளிவடிவம், ஆன்மீக உரை, மகா பெரியவா மகிமை, உபன்யாசம், பெரியவா சரணம். பெரியவா சரணம் அடுத்த நிகழ்ச்சி நித்திய குரு பாதுகா பூஜை. शुक्लां भरतरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये. ममोपात्त समस्त दुरिदक्षयद्वारा श्री परमेश्वर प्रीत्यर्थं गुरुप्रसाद सिद्ध्यर्थं गुरुप्रीत्यर्थं गुरुपादपूजां अद्य करिष्ये. गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः. अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहम्. सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम். एल्लोरुम् गुरुव பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம், பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ओम श्री कांची काम कोटि पीठाधीश्वराय नमः. श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती गुरुभ्यो नमः. सन्यासाश्रम शिखराय नमः. काशाय दंडधारिणे नमः. सर्वपीठापहारिणे नमः. स्वामीनाथ गुरवे नमः. करुणासागराय नमः. जगदाकर्षण शक्तिमते नमः. सर्वचराचर हृदयस्थाय नमः. ओम भक्त परिपालक श्रेष्ठाय नमः. धर्म परिपालकाय नमः. श्री जयेन्द्र सरस्वत्याचार्याय नमः. श्री विजयेन्द्र सरस्वती पूजिताय नमः. शिवशक्ति स्वरूपाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. ब्रह्म विष्णु शिवैक स्वरूपाय नमः. कांची क्षेत्रवासाय नमः. कैलाश शिखरवासाय नमः. स्वधर्म परिपोषकाय नमः. चातुर्वर्ण संरक्षकाय नमः. लोकरक्षण संकल्पाय नमः. ओम ब्रह्मनिष्ठापराय नमः. सर्व पापहराय नमः. धर्मरक्षक संतुष्टाय नमः. भक्तार्पित धन स्वीकर्त्रे नमः. सर्वोपनिषत् सारज्ञाय नमः. सर्वशास्त्र गम्याय नमः. सर्वलोक पितामहाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. नानाविध पुष्पार्चितपदाय नमः. रुद्राक्ष क्रीडधारिणे नमः. भस्मोद्धूलित विग्रहाय नमः. सर्वज्ञाय नमः. सर्वचराचर व्यापकाय नमः. अनेक शिष्य परिपालकाय नमः. मनश्चांचल्य निवर्तकाय नमः. अभयहस्ताय नमः. वयापहाय नमः. यज्ञपुरुषाय नमः. यज्ञानुष्ठान रुचिप्रदाय नमः. यज्ञसंपन्नाय नमः. यज्ञसहायकाय नमः. यज्ञफलदाय नमः. यज्ञप्रियाय नमः. उपमानरहिताय नमः. स्फटिक तुलसी रुद्राक्ष हारधारिणे नमः. चातुर्वर्ण समदृष्टये नमः. ऋग्यजिस्साम अथर्वणादि चतुर्वेद संरक्षकाय नमः.
दक्षिणामूर्ति स्वरूपाय नमः, जाग्रत स्वप्न सुषुप्ति अवस्थातीताय नमः, कोटि सूर्य तुल्य तेजोमय शरीराय नमः, साधु संग संरक्षकाय नमः, अश्वगज गोपूजा निर्वर्तकाय नमः, गुरुपादुक पूजा तुरंतराय नमः, कनकाभिषिक्ताय नमः, स्वर्ण बिल्वदल पूजिताय नमः, सर्वजीव मोक्षदाय नमः, मूक वाक्तान निपुणाय नमः, नेत्र दीक्षादानाय नमः, द्वादशलिंग स्थापकाय नमः, गान रस प्रियाय नमः, ब्रह्मज्ञानोपदेशकाय नमः, सकल कला सिद्धिताय नमः, चातुर्वण्य पूजिताय नमः, अनेक भाषा संभाषण कोविताय नमः, अष्ट सिद्धि प्रदायकाय नमः, ओम श्री शारदामड सुस्थिताय नमः, नित्यान्नदान सुप्रीताय नमः, प्रार्थना मात्र सुलभाय नमः, पादयात्रा प्रियाय नमः, नानाविध मत पंडिताय नमः, श्रुति स्मृति पुराण ज्ञाय नमः, देव यक्ष किन्नर किंपुरुष पूज्याय नमः, श्रवणानंद कर कीर्तये नमः, दर्शनानंदाय नमः, अद्वैतानंद भरिताय नमः, अव्याच करुणामूर्तये नमः, शैव वैष्णवादि मान्याय नमः, श्री शंकराचार्याय नमः, दंड कमंडलोहस्ताय नमः, वीणा मृदंग सकलवाद्य नाथ स्वरूपाय नमः, रामकथा रसिकाय नमः, वेद वेदांग आगमादि सकल कला सदस प्रवर्तकाय नमः, हृदय गुहाशयाय नमः, शतरुद्रीय वर्णित स्वरूपाय नमः, केदारेश्वरनाथाय नमः, अविद्यानाशकाय नमः, निष्काम कर्मोपदेशकाय नमः, लघुभक्ति मार्गोपदेशकाय नमः, लिंग स्वरूपाय नमः, सालग्राम सूक्ष्म स्वरूपाय नमः, कालड्यां शंकर कीर्ति स्तंभ निर्माणकर्त्रे नमः, जितेन्द्रियाय नमः, शरणागत वत्सलाय नमः, श्रीशैल शिखरवासाय नमः, डमरुकनाद विनोदाय नमः, वृषभारूढाय नमः, दुर्मद नाशकाय नमः, आभिचारिक दोषहर्त्रे नमः, मिताहाराय नमः, मृत्युमोचक शक्त्याय नमः, श्री चक्रार्चन तत्पराय नमः, दासानुग्रह कारकाय नमः, अनुराधा नक्षत्र जाताय नमः, सर्वलोक ख्यातशीलाय नमः, वेंकटेश्वर चरण पद्म षट्पदाय नमः, श्री महात्रिपुर सुंदरी समेत श्री चंद्रमौलीश्वर पूजा प्रियाय नमः, श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती सद्गुरु परब्रह्मणे नमः, गुरुभ्यो नमः, परम गुरुभ्यो नमः, परमेष्टि गुरुभ्यो नमः, परात्पर गुरुभ्यो नमः, गुरु परंपराभ्याम नमः, गुरु पादुकाभ्याम नमो नमः। அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய்தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய்தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவாவாளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது கற்பூர ஹாரத்தி பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாழ்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாக இருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹ
குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரியவா சரணம். பெரியவா சரணம். பெரியவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளி வடிவம். அளிப்பவர் ஸ்ரீமதி உமா சங்கர் அவர்கள். தேனினும் இனிய சொல்லான் தீச்சுடர் மேனி கொண்டான் ஊனுயிர்க்குயிரதான ஒன்றினை கலந்து நின்றான். ஏனி நீ கவலை நெஞ்சே இன்று நக்கருள் செய்தான் இஞ்ஞானவான் காமகோட்டி நாதனை நம்புவோமே. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. மகாபெரிய வாழ்விருந்து ரா கணபதி அண்ணாவின் புத்தகத்திலிருந்து கற்கண்டு மலையில் சில பொடிகள் என்ற பகுதியின் அடுத்த பாகம். இங்கே மடத்தின் கௌரவத்தை பற்றி பெரியவாளை விட அதிக அக்கறை காட்டி செல்ல கூட்டு பெற்றுக் கொண்ட சி எஸ் விஸ்வநாத ஐயர் மடத்தின் திரவிய வரவு செலவு விஷயத்தில் பலமுறை பெரியவாளோடு சற்று வெளிப்படவே பிணங்க நேரிடுமாம். ஸ்ரீமடத்தின் வருவாயை கருத்தில் கொண்டு வசதி வாய்ந்த ஊர்களில் முகாமிடலாம் என்று சிஎஸ்வி எண்ணும் போது பெரியவாளோ பிக்ஷை நடத்தவே சௌகரியம் இல்லாத ஒரு கிராமத்தில் தங்குவார்களாம். உடனேதான் இருவருக்கும் சுவாதீன சண்டை வந்துவிடும். பிறகு தெரியுமாம் பெரியவாள் அங்கே போகாததற்கு காரணம் இருக்கவே செய்திருக்கிறது என்று. சிஎஸ்வி எண்ணிய ஊரில் மடத்துக்கான ஜாகையைச் சேர்ந்த சாரியிலேயே யாராவது இறந்து போயிருப்பாராம். இம்மாதிரி இருப்பின் ஆச்சோசர் தீட்டால் மடம் அங்கு முகாமிடவே முடியாது. அல்லது அந்த ஊரில் ஏக மழை பெய்து வெள்ளம் வந்து வாராவதி உடைந்து வெளித்தொடர்பே துண்டிக்கப்பட்டிருக்குமாம். ஆஹா, அங்கு போகாததே நல்லது என்று நிம்மதியாக பெருமூச்சு விடுகிற மாதிரி இப்படி ஏதேனும் ஒன்று நடந்திருக்குமாம். இருந்தாலும் பெரியவா எங்களுக்கு ஒரு உத்தியோகம்னு கொடுத்து நாங்க அன்றாட காரியங்களை கவனிக்கும் போது அவளுடைய திரிகால ஞானம் எங்களுக்கு அப்பப்போ மறந்துதான் போயிடும். அதனால அவ அபிப்பிராயத்துக்கு வித்தியாசமா நானே நிறைய தடவை நினைச்சதுண்டு என்று கூறிய விஸ்வநாத ஐயர் ஒரு உதாரணம் காட்டினார். 1933 செப்டம்பர் மத்தியில் ஸ்ரீ பெரியவாள் தஞ்சை மாவட்டத்தில் இருந்து காசி யாத்திரை சென்று கொண்டிருந்த போது அவ்வளவாக வசதி இல்லாதிருந்த சமயம். அக்காலத்தில் ஸ்ரீமடத்துக்கு பரிவாரமோ மிக அதிகம். இத்தனை பட்டாளத்துடனும் தமிழக ஆந்திர எல்லையை தாண்டிய பின் வடக்கத்திக்காரர்கள் எந்த அளவுக்கு பிக்ஷை காணிக்கை முதலியன நடத்துவார்களோ என்று சி எஸ் விஸ்வநாத ஐயர் உள்பட பலருக்கு கவலையாகவே இருந்ததாம். ஆனால் பெரியவாளின் சங்கல்பம் காமாட்சியின் சங்கல்பமே அல்லவா? அதனால் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெற்று வடபுலத்திலும் ஸ்ரீ காமகோட்டி மட பீட்டத்தின் புகழ்கொடியை பரப்புவதாக அமோக வெற்றியுடன் காசி யாத்திரை பூர்த்தி பெற்றது. இந்த யாத்திரையின் போது ஆந்திர குக்கிராமம் ஒன்றில் பெரியவாள் முகாமிட்ட போது ஸ்ரீ சிஎஸ்விக்கு பொத்து கொண்டு வந்து விட்டதாம். எடுத்து செலவழிப்பதற்கு நம் மடத்தில் என்ன கொட்டி கிடக்கு? இந்த தரித்திரம் பிடித்த ஊரில் இத்தனை யானையையும் ஒட்டகையையும் ஜனங்களையும் கட்டி சமாராதனை செய்யறதுன்னா எப்படி என்கிற ரீதியில் பெரியவாள் காதுபட பொறிந்து தள்ளிவிட்டாராம். பெரியவாள் அவரை கூப்பிட்டார். சாந்தமாக, நீ ஏன் பதட்டப்படுற? நாம நல்ல காரியத்தை உத்தேசிச்சு புறப்பட்டிருக்கோம். நம்ம லட்சியம் நன்னா இருந்தா அம்பாள் கை கொடுக்காம போவாளா? அவதானே எல்லாருக்கும் படி அளக்கிற, நமக்கும் நிறைய அளப்பா என்றாராம். மறுநாள் விஸ்வநாத ஐயரால் நம்பவே முடியவில்லை. அந்த கிராமத்தில் ஏதாவது திருவிழா நடந்ததா, அல்லது சந்தை கூடிற்றா, அல்லது இப்படி ஏதுமே நடக்காமல் பெரியவாளின் சக்தி மட்டும்தான் வேலை செய்ததா என்று அவருக்கு சொல்லத் தெரியவில்லை. ஆனால் சொல்லத் தெரிந்தது, மறுநாள் காலையிலிருந்து அந்த நிர்மானுஷ்ய குக்கிராமத்தில் புற்றீசலாக பக்தர்கள்
பெரியவாளை வழிபட வந்து கொண்டே இருந்ததுதான். வந்தது மட்டுமில்லை, அக்காலத்தில் வெள்ளி ரூபாய் நாணயம் வழங்கி வந்ததல்லவா. வந்த பக்தர்கள் யாவரும் இப்படி நாணயங்களை கொண்டு வந்து கொட்டினார்களாம். நாம் மடத்தில் இருந்திருக்கிற இந்த 40 வருஷமா. இதை சிஎஸ்வி என்னிடம் கூறியது 1994 10 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது 1984. அந்த மாதிரி ஒத்த ஒத்த ரூபாயா வந்து குன்று மாதிரி குவிஞ்சதே இல்லை. மடத்து ஜாகையில எல்லாத்தையும் சேர்த்து குவிச்சு எண்ணிட்டு படியாலே எடுத்து எடுத்து சாக்கில போட்டு கட்டினோம். பெரியவாள் அம்பாள் படியளப்பான்னு சொன்னேன், உனக்கு நம்பிக்கப்படல. இப்ப நீயே படியாலாம் அளந்து அளந்து கொட்டுற பாத்தியா அப்படின்னா. பெரியவாளுக்கு தெரியாதது எதுவும் இல்லை, பெரியவா செய்ய முடியாதது எதுவும் இல்லை. இருந்தாலும் எங்களை கூட வச்சுண்டு ஆட்டம் போட்டிருக்கா. பெரியவாளின் சரித்திரம் ஒரு கற்கண்டு மலை. அதில் ஒரு பெரிய பாறையை ருசித்தவர் சி எஸ் விஸ்வநாத ஐயர். ஒருத்தர் ருசித்தால் அவரோடு தீர்ந்து விடாமல் மற்றவர்களுக்கும் கொடுக்க கொடுக்க வளர்கிற இந்த அட்சய கற்கண்டிலேயே சில பொடிகளை தீபாவளி ஸ்வீட்டாக உங்களுக்கு தந்திருக்கிறேன். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர. பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம். பெரியவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது திரு கவிக்கண்ணன் அவர்களின் ஆன்மீக உரை. பெரியவா சரணம். ராம் ராம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர. பெரியவா வானொலி நேயர்கள் அனைவருக்கும், மகா பெரியவாவுடைய பக்தர்கள் அனைவருக்கும் அடியேன் கவிக்கண்ணனின் அன்பு கலந்த நல்வாழ்த்துக்கள். ராம் ராம் ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர. ஸ்ரீ குருப்யோ நம. குருர் பிரம்மா, குருர் விஷ்ணு, குருர் தேவோ மகேஸ்வர, குரு சாட்சாத் பரபிரம்ம, தஸ்மை ஸ்ரீ குருவே நம. சங்கரம் சங்கராச்சாரியம், சத்குரும் சந்திரசேகரம், அஸ்மத் ஆச்சாரியவரியஞ்ச வந்தேகம் பவதாரகம். குருவானவர் பிரம்மாவாகவும் விஷ்ணுவாகவும் ருத்ரனாகவும் பரபிரம்மமாகவும் எல்லாமாகவும் இருக்கிறார்னு இந்த ஸ்லோகத்தில் நம்ம பார்க்குறோம். அதில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நமக்கு சதாசிவ சமாரம்பம் நம்ம ஸ்லோகம் கேட்டிருக்கோம். அதே நம்ம வந்து சங்கரம் சங்கராச்சாரியம், சத்குரும் சந்திரசேகரம்னு சொன்னோம். அதாவது ஆதிசங்கர பகவத் பாதாலும் அதுக்கு முன்னாடி சதாசிவனான அந்த சங்கரன் தட்சிணாமூர்த்தி சுரூபமாக இருந்து நால்வர்க்கு உபதேசம் செய்தவர். பின் அவர் ஆதிசங்கர பகவத் பாதாளாக அவதாரம் செய்தது. அதற்கு பிறகு நம்முடைய பாக்ய வசத்தினாலே கண் கண்ட தெய்வமாக காஞ்சியில் காமக்கோட்டி பீட்டாதிபதியாக இருந்த சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள், அத்தோடு இன்று நமக்கு ஆச்சாரியாக இருக்கக்கூடிய எல்லாரையும், இவர்கள் எல்லோரும் நம்முடைய இந்த சம்சார கடலை தாண்டுவதற்கு வழிவகுத்து கொடுக்கிறார்கள், நம்மளை அழைத்து செல்கிறார்கள், நமக்கு உதவி செய்கிறார்கள். அத்தனை பேரையும் வணங்கி நம்ம இந்த குருவர்களும் திருவர்களும் இந்த தொடரை நம்ம தொடர்ந்து பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். பட் சாதாரணமாக மனசுக்குள்ளே நமக்கு என்ன தோணுன்னா, குரு அப்படின்னு சொன்னால் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு அது வந்து அந்த கான்செப்ட் எப்படி வந்ததுன்னு தெரியல, அந்த கன்செப்ஷன் எப்படி வந்ததுன்னு புரியலை. இப்படி தான் இருக்கணும் குருன்னா. ஒரு வேளை நம்ம புராண காலத்துலேருந்து பார்த்துட்டுருக்கிற குருமார்களை பற்றியான வர்ணனைகள் இருக்கலாம், இல்லைன்னா இதிகாச புராணங்கள்லாம் கேட்கும்போது அதில் வர குருமார்கள் எப்படி இருந்தார்கள்ன்றது பார்க்கலாம். ஆனால் குரு அப்படிங்கிறவர் வந்து இப்படி தான் இருக்கணுங்கிறதுல ஒரு தாடி வச்சுண்டு மகரிஷி மாதிரி இருக்கணும்னோ, இல்லை ஒரு ஆதிசங்கர மாதிரி முண்டனமாக பண்ணிட்டு அப்படி இருக்கணும் கூட அவசியம் இல்லை. அவள் அந்த உலகத்துக்கு தேவையில்லாத, உலகம் பழிக்கக்கூடிய அத்தனை தீயவைகளையும் ஒழித்தவர்களாக, எல்லாவற்றையும் கடந்தவர்களாக இருந்து கொண்டு தானும் மேல் நோக்கி சென்று மற்றவர்களையும் தன்னுடன் சேர்ந்து அழைத்து செல்பவர்கள் அவள்லாம் குருமார் தான். இப்போ வள்ளுவர் என்ன சொல்கிறார், 280வது திருக்குறள் நினைக்கிறேன், மழித்தலும் நீட்டலும் வேண்டாவா,
உலகம் பழித்தது ஒழித்து விடல் அப்படிங்கிறார். உலகத்தில் எது தீயவை பாபம் தவறு அப்படின்னு ஒத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறதோ சாஸ்திரங்களால், அதையெல்லாம் ஒழித்து விட்டால் நம்ம வந்து தாடி வச்சுட்டுருக்கிற சாமியாராகவும் போக வேண்டாம், மொட்டை அடிச்சுட்டுருக்கிற சாமியாராகவும் போக வேண்டான்னு வள்ளுவர் சொல்கிறாரு. இப்படி நம்ம வந்து சொல்லியிருக்கிறதெல்லாம் பார்க்கறச்ச குருமார்கள் இப்படி தான் இருக்கணும்னு நம்மளால் சொல்ல முடியாது. யாருக்கு வேணாலும் எப்படி வேணாலும் குருவாக இருப்பா. குருன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவர். அவர் தன்னுடைய தன்னை அண்டி தன்னை ஆசிரியத்து வருகின்ற சீடர்களுக்கு நல்ல வழியை காட்டுபவர், நல்ல விஷயங்களை சொல்பவர், அவர்களுக்கு நல்வழியை புகட்டி நல்வழியில் செலுத்தி அவர்களை கடைத்தேற வைப்பவர். அதுதான் இப்படி தான் இருக்கணும்னு சொல்ல முடியாது. ஒரு சுவாமிஜி திறந்தார். அந்த சுவாமிஜியை இன்டர்வியூ பண்ணுறதுக்காக ஒரு பத்திரிகை நிருபர் போனாராம். போய் அந்த ஆஃபீஸ் ரூமில் போனோடனே காத்தால 8 மணி இருக்கும், வரச்சோல் இருக்கார் போல் இருக்கு. சுவாமிஜி எங்கே இருக்காருனு, சுவாமிஜி ஒருவர் கிரவுண்டில் இருக்கார், ஆசிரமத்தை சார்ந்த ஒரு கிரவுண்டு அங்கே இருக்காரு. ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணார், 15 நிமிஷம் வெயிட் பண்ணார், சுவாமிஜி வரல. இப்போ நேராக போயிட்டார் அந்த கிரவுண்டுக்கே. அங்கே போய் கேட்டார், அங்கே போய் இங்கே எங்கள் சுவாமிஜி இருப்பாராமே, அந்த சுவாமிஜி எங்கே இருக்காருனு. அதுவும் பாரு, அந்த வாலிபால் கோர்ட்டில் சிஷியாளோட ஒருத்தர் விளையாடுறாரு பற்றியா, கொஞ்சம் ஒரு முதுமையாக தெரிகிறாரு, அவர் தான் சுவாமிஜின்னு. இப்போ அவரை பார்த்தார். என்னடா அது, சிஷ்ய பிள்ளைகள் அந்த பக்கத்தில் 6 பேர் இருக்கான், இந்த பக்கத்தில் 5 பேர் இருக்கான், இவரும் இருக்கார் கூட, வாலிபால் விளையாடின்னு இருக்கார் இவர், என்னது குருன்னு சொல்லிட்டு இப்படி இருக்காரு. இந்த நிருபருடைய மனசில் குருன்னா எப்படி இருக்கணும்னு வேறு ஏதோ மாதிரியாக கற்பனை பண்ணி வச்சுருக்கார். அவரால் இவர் குருவை ஒத்துக்க முடியல. உடனே என்ன பண்ணார், அங்கேருந்து திரும்பி வந்துவிட்டார், சொல்லாத கொள்ளாத திரும்பிட்டார். ஒரு 8:30 அவர் குரு அந்த இதை முடிச்சுட்டு பயிற்சியெல்லாம் முடித்தப்புறம் நேராக வந்து தன்னுடைய இவருடைய செக்ரட்டரி வச்சுப்போமே அவர்கிட்ட கூப்பிட்டு, இப்போ ஒரு 8:30 ஒருத்தர் வர சொல்லியிருந்தேனே நான், அம்மா அவர் 8 மணிக்கே வந்துட்டார், நான் எப்படியும் சுற்றி பார்த்துட்டு வரேன்னு போனார், என்னன்னு தெரியல, சுற்றி பார்த்தா காணும், எங்கேயும் காணும், அவர் என்ன பண்ணான்னு தெரிலன்னு. சரி ஃபோன் பண்ணி கேளுன்னு ஃபோன் பண்ணி கேட்டால் அவர் வந்து சரியாக பதில் சொல்ல. இப்போ சொன்னால், இல்லை இப்போ குருஜி வந்து காத்துருக்கார் உங்களுக்காக, நீங்கள் தயவு பண்ணி வாங்கோ அப்படின்னு சொன்னோடனே மறுபடியும் வந்தாரோம். வந்த உடனே இவர் வந்து சுவாமிஜி அவரை கூப்பிட்டு வாங்கோ உட்காருங்கன்னு சொல்லி தன்னோடய ரூம் கழிச்சுன்னு போய் அவருக்கு என்னென்ன இதெல்லாம் செய்யணுமோ உபச்சாரங்கள்லாம் செய்யணுட்டு, என்ன சமாச்சாரம், எப்போ வந்தால், நான் உங்களுக்கு 8:30 வர சொன்னேன், நீங்கள் 8 மணிக்கே வந்து விட்டேன், இல்லைல்ல நான் 8 மணிக்கு சீக்கிரமாக வந்துடணும் தான் வந்தேன். சரி வந்தது வந்தேன், நான் தான் இருக்க சொன்னேன், 8:30 வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிக்கலாம், ஏன்னா 8:30 இங்கே வந்தாச்சுன்னு. அவர் பேந்த முழிச்சார், என்ன சொல்கிறதுன்னு அவருக்கு தெரியல. நான் உங்களை பார்த்தேன், ஐ வாஸ் நாட் இம்ப்ரெஸ்டு, அதனால தான் போயிட்டேன்னு சொல்ல முடியல. ஆனால் சுவாமிஜிக்கு புரிஞ்சு போயிட்டேன், நீங்கள் என்ன பண்ணியிருக்கேன்னா இங்கே வந்து பார்த்தேன், நான் இல்லைன்னொன்னே கிரவுண்டுக்கு வந்தேன், கிரவுண்டுக்கு வந்தோடனே அங்கே உங்களுக்கு என்ன தோணுது இப்படி தேடி பார்த்து யாரையோ கேட்டேன், அவள் சொன்னால் நான் தான் சுவாமிஜின்னு. என்னை பார்த்தோன்னு நான் கிராப் வச்சுருக்கேன்னு வேறு உங்களுக்கு பட்டுது, அதோடு நான் வந்து 6.5 போட்டு ஒரு பனியனை போட்டு அவளோட வாலிபால் விளையாடின்றிருக்கேன்னு தோணுது. ஸோ உங்கள் மனசில் ஒரு குருங்கிறவர் எப்படி இருக்கணும்னா, குடுமி வச்சுட்டு பஞ்சகச்சம் கச்சின்னு உட்காந்துருக்கணும், இல்லைன்னா சன்னியாசியாக மொட்டை அடிச்சுட்டு உட்காந்துருக்கணும், இல்லைன்னா தாடியை வளர்த்துட்டு உட்காந்துருக்கணும், ஆசிரமத்துக்குள்ளேயே இருக்கணும், வெளியில் எங்கேயும் போகக்கூடாது, எந்த ஆக்டிவிட்டீஸும் இல்லாத வரவாளுக்கெல்லாம் உபதேசம் மாத்திரம் பண்ணிட்டு உட்காந்து. அது இல்லை. குருங்கிறவர் வந்து என்னன்னா, தனக்கு தெரிந்த விஷயங்களை எல்லாம் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்பவரும் மற்றவர்களை நல்வழிப்படுத்துவரும் தான் குருவே தவிர, வேஷத்தினால ஒருத்தர் குருன்னு பண்ண முடியாது. கொஞ்சம் உட்காருங்க, சொல்கிறேன் உங்களுக்கு. கிருஷ்ண பரமாத்மா ஏகாதச ஸ்கந்தத்தில் ஸ்ரீமத் பாகவதத்தில் நிறைய குருமார்களை பற்றி சிஷ்யர்களை பற்றியெல்லாம் சொல்லிட்டு வர்றார். அதில் 7வது 8வது அத்தியாயம் நீங்கள் போய் பார்த்தேன்னா தெரியும், குருவை பற்றி விளக்கம்னா இருக்குது. அதுக்கு முன்னாடியே இருக்குது, நவயோகிகள் அவள்லாம் வந்து எப்படி மினிங்கிற நிமி சக்கரவர்த்தியை போய் பார்த்து நிமி சக்கரவர்த்திக்கு எப்படி உபதேசம் பண்ணாங்கிறதுலாம் அதில் வருது. முழுக்க முழுக்க வேதாந்த பரமாக இருக்கும். கிருஷ்ண பரமாத்மா சொன்னது வந்து உத்தவ கீதேன்னு பேர். தன்னுடைய ரொம்ப பரமார்த்த நண்பனான அந்த உத்தவருக்கு கடைசி காலத்தில் ஹம்ச கீதை அப்படிங்கிறத சொன்னதாக சொல்வாள். இது வந்து கீதையினுடைய சாராம்சம், கீதையே உபனிஷத் சாராம்சம், உபனிஷத்தினுடைய ஒரு கண்டன்சேஷன் தான் இந்த உத்தவ கீதைங்கிறது. அதில் சொல்லியிருக்கிறத போய் பாருங்கோ. குரு எப்படி இருந்தால் குரு, யாரெல்லாம் குரு அப்படிங்கிறத ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கார். போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொஞ்ச நாள் பேசிவிட்டு அவரை அனுப்பிச்சி விட்றேன்.
இப்போ இந்த கதைக்கும் நம்ம சப்ஜெக்டுங்க என்ன சம்பந்தம் அப்படின்னாக்கா, அவர் இந்த ஏகாதச ஸ்கந்தத்தை பற்றி ரெஃபர் பண்ணார் இல்லையா அந்த சுவாமிஜி, அந்த ஏகாதச ஸ்கந்தத்தில் 7வது 8வது அத்தியாயத்தில் அவர் என்னவோ யார் எப்படி வேணாலும் இருப்பா, குரு இவர் தான் குரு அவர் தான் குருன்னு இல்லைன்னு சொல்கிறாரு. அது என்ன அப்படின்னு நமக்கு கூட தெரிஞ்சுக்கணும்னு தோணும் இல்லையா. இப்போ நம்ம அந்த பகுதிக்கு போகலாம். கிருஷ்ண பரமாத்மா கடைசியில் இனிமேல் வைகுண்டத்துக்கு போகணும் அப்படிங்கிற தீர்மானத்துக்கு வந்தாச்சு. பிரம்மாதி தேவர்கள்லாம் வந்து கூப்பிட்றா, நீ வந்த காரியம் முடிஞ்சு போயிடுத்து, நீ திருப்பி வைகுண்டத்துக்கு வந்துவிடணுமே அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது, அதுக்கு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது உத்தவரை கூப்பிட்றார். உத்தவர் தான் ரொம்ப ரொம்ப ஒரு க்ளோஸான ஃப்ரெண்டு, அவர் தான் கூப்பிட்றார். கூப்பிட்டுட்டு அவருக்கு உனக்கு என்ன வேணும்னு கேட்குறார். எனக்கு என்ன வேணும், நான் உனக்கு உன்னோட ஆப்த நண்பனாக இருந்தேன், நான் நீ போட்டுட்ட சட்டையெல்லாம் போடினேன், நீ சாப்பிட்ட மிச்சத்தெல்லாம் சாப்பிட்டேன், உன்னோடவே சதாசர்வ காலம் கூட இருந்தேன், ஒரு மந்திரிக்கு உள்ள ஸ்தானத்தை நீ எனக்கு கொடுத்து வச்சுருந்த, நான் இல்லாத நீ இல்லை, நீ இல்லாத நான் இல்லைன்னு பார்க்குறவாளுக்கெல்லாம் நீயா நான் தெரியாத அளவுக்கு எனக்கு உன்னுடைய சொரூபத்திலையும் எனக்கு நீ கொடுத்த, சாரூபியம்னு சொல்லக்கூடிய நீ எல்லாமே கொடுத்த, எனக்கு சாமீபியம் கொடுத்த, சாலோக்கியம் கொடுத்த, அதோட வந்து சாரூபியம் கொடுத்த, நீ சாயுஜ்யத்தை கொடுக்க மாட்டியான்னு கேட்டாரான். சாயுஜ்யம்னு என்ன, பரகதி, அவனோடைய திருப்படி நீ போகப்போறியே உன்னோட என்னையும் அழிச்சின்னு போகக்கூடாதான். இல்லை அர்ஜுனன் கேட்டான், நான் சன்னியாசியாக போகிறேன்னு யுத்தத்தில் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், அவனுக்கு தகுதி இல்லாதனால ஒன்றா நான் என்ன சொல்கிறேன்னா, நீ பத்ரிகா ஆசிரமத்துக்கு போயிடு, நீ சன்னியாசியா அங்கே இரு, அப்புறம் என்னை வந்து அடையலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி உனக்கு சில நியமங்கள்லாம் பற்றி நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்ற. என்ன நியமங்கள்லாம் எப்படிலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக சொல்லிகிட்டே வரும்போது அவர் நிறைய கதைகள்லாம் சொல்லிட்டு வர்றார், நிறைய சத்விஷயங்கள்லாம் சொல்லிட்டு வரும்போது ஒரு கதையை சொல்கிறார். என்ன கதை சொல்கிறாருனாக்கா, பெரிய ஒரு வரலாறு ஒன்று இருக்குது, அந்த வரலாறு நான் உனக்கு சொல்கிறேன். அது எப்படின்னா, அதுலேருந்து என்ன புரிஞ்சுப்பேன் அப்படின்னு சொன்னேன், பரமாத்மா ஜீவாத்மா ஒன்று தான், அந்த பரமாத்மா வந்து ஜீவாத்மாவாக எல்லாவற்றுக்குள்ளேயும் இருந்து ஒளிர்கிறது, அது ஒன்று தான். அதை பற்றி விவரமாக நான் உனக்கு சொல்ல போகிறேன். அது வந்து எப்படி சொல்ல போகிறேன் அப்படின்னு ஒரு உதாரணத்தோடு சொல்ல போகிறேன். தத்தாத்திரேயர்னு ஒரு அவதூதர் இருந்தார். அவர் பெரிய மகான், மகா தேஜஸ்வி, அத்ரி மகரிஷிக்கும் அனசுயாதேவிக்கும் பிறந்தவர். அவர் அவதூத்தராகவே இருப்பார், திகம்பரர், அதாவது ஆடையே இல்லை அவருக்கு, அவர் அது உடம்பை பற்றியும் கவலைப்பட மாட்டார். அவருக்கு என்ன ஒரு 20-25 வயசு இருக்கிற மாதிரி தான் எப்பவுமே அவர் உடம்பை வச்சுன்னு இருப்பார். மகா தேஜஸ்வி, எதை பற்றியுமே கவலைப்படாதவர். சந்தோஷம்னா அப்படியே சந்தோஷம் நிரம்பி வழிகிற மாதிரி இருப்பார். துக்கம்னா என்னன்னு தெரியாது, அவரை பார்த்து தான் கற்றுக்கணும். இப்படிப்பட்டவர் அவர் ஒரு நாளைக்கு யது அப்படின்ற ஒரு ராஜாவை பார்க்கறதுக்கு போகிறார். அந்த யதுங்கிற ராஜா வந்து ரொம்ப தர்மத்தை வந்து ரொம்ப நன்னா அறிந்தவன். இந்த தர்மத்தை அறிந்து தர்மத்தில் சொல்லிருக்கிறபடி, சாஸ்திரத்தில் சொல்லிருக்கப்படி ராஜ்ய பரிபாலனை பண்ணின்றவன் தான் ஒரு ராஜா. அவனுக்கு அருள் பண்ணணுன்றதுக்காக இந்த தத்தாத்திரேயர் அவதூத்தர் இருக்கார், அவரை போய் பார்க்குறார். அவர் வந்து ஒரு அந்தனர், அவர் வந்து எந்த விதமான ஒரு பயமும் இல்லாத, மற்றவா தன்னை பற்றி என்ன சொல்லுவாங்கிறத பற்றி கவலைப்படாத, அவர் பாட்டு தெரிஞ்சுட்டுருக்கார், அவதூத்தராக தெரிஞ்சுட்டுருக்கார். அவரை பார்த்த உடனே ராஜா ரொம்ப மரியாதையோடு அவர் யாருன்னு தெரிஞ்சு போச்சு, அவரை கூட்டின்னு வந்து அவருக்கு ஆசனம் கொடுத்து அவரை உட்கார வச்சு அவருக்கு எல்லா சகல விதமான மரியாதைகளையும் பண்ணி அவர்கிட்ட கேட்குறான், ஏ சுவாமி அவதூத்தரே அந்தனரே, நீங்கள் எந்த வேலையுமே செய்யறதில்ல, நீங்கள் வந்து ஒரு தெளிந்த நல்ல அறிவோடு இருக்கீங்க, நீங்கள் வந்து சிறந்த பண்டிதராக இருக்கீங்க, பார்க்கறதுக்கு சிறுவனை மாதிரி இருக்கீங்க, உங்களுக்கு தேவைகள் எதுவுமே இல்லை, மனுஷா அவ வந்து மனுஷா எப்பவுமே ஒரு புகழ் பாராட்டு நீண்ட ஆயுள் இதெல்லாம் வேணும்னு கேட்பா, நீங்கள் அதெல்லாம் எதுவுமே வேண்டான்னு இருக்கீள், தெள்ளறிவு படைத்த சாமர்த்தியம் மிகுந்தவரான ஒரு அழகான சரீரம் உடையவராக அமுதமான மொழி பேசக்கூடியவராக நீங்கள் இருக்கீள், ஆனால் வந்து உங்களை எந்த ஒரு தீய சக்தியும் ஆட்கொள்வதில்லை, எதனாலும் நீங்கள் பாதிக்கப்படுறதும் இல்லை, மற்ற மனிதர்கள்லாம் காமக்ரோத லோப மோக மத மாசிரியத்தில் மூழ்கி இந்த பழைய அக்னியினால் எரிக்கப்படும் போது நீங்கள் மாத்திரம் எப்படி கங்கை நடுவில் இருக்கக்கூடிய ஒரு யானை அழகாக குளித்து முங்கி ஸ்நானம் பண்ணி சந்தோஷமாக வருது, அதுக்குள்ளே கொஞ்சம் கூட தான் பட்டுக்காத வெளியில் வர மாதிரி நீங்கள் வரல, இதனுடைய ரகசியம் என்னன்னு எனக்கு கொஞ்சம் சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்குறது.
அப்போது அந்த அவதூத்தர் சொல்கிறார், நீ வேதவித்தெல்லாம் நீ வந்து பாராட்டுற, நல்ல மக்களுக்கெல்லாம் நல்லதெல்லாம் செஞ்சு நல்லபடியாக ஆட்சி பண்ணிவிட்டுருக்கேன், நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன், நீ என்னையும் கௌரவித்து எனக்கு இவ்வளோ பணிவிடைகள் செஞ்சு என்னை இத்தனை ஒரு அன்போடு கேட்குற இல்லையா, நான் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கிறதுனுடைய காரணம் என்ன அப்படிங்கிறத நான் உனக்கு விவரமாக சொல்கிறேன் கேளு அப்படிங்கிறார். அவர் என்ன விவரம் சொன்னார் அதை நம்ம அடுத்த பகுதியில் விரிவாக நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர ஸ்ரீ குருப்யோ நம, ராம் ராம். பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி மகா பெரியவா மகிமை உபன்யாசம். வழங்குபவர் பிரம்மஸ்ரீ கணேச சர்மா அவர்கள். அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். கிருஷ்ணருக்கு ஒரு பெருமை என்ன அப்படின்னா, ரெண்டு பேருக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. எந்த ரெண்டு பேருக்கு அப்படின்னு, இடையர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோபாலர்களுக்கு, அந்த கோபர்களுக்கெல்லாம் இவர் ரொம்ப ஃப்ரெண்டு. அந்த இடக்குழந்தைகளுக்கெல்லாம் இவர் பசங்களுக்கெல்லாம் ரொம்ப ஃப்ரெண்டாக அவளுடைய தான் எப்பொழுதும் தெரிஞ்சிருந்து. அதே மாதிரி அங்கே உள்ள மாடுகளுக்கெல்லாம் இவர் ரொம்ப ஃப்ரெண்டு. மாடு கண்ணுக்கு இவர் ரொம்ப ஃப்ரெண்டு. இந்த பசுக்களை காப்பாற்றுறதுனாலேயே, அந்த கோபர்களை காப்பாற்றுறதுனாலேயே, அவளுக்கு ரொம்ப பிரியமாக இருந்ததுனாலே, அவளோட அவளாக இருந்ததுனாலே அவருக்கு கோபாலன் கோபாலன்லாம் பேர். அதே போல தான் அந்த கோபாலன் தான் சாட்சாத் பெரியவாளும். இந்த சாட்சாத் பெரியவா எப்படி சின்ன பசங்களுக்கெல்லாம் ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்தா, சின்ன பசங்களுக்கு சின்ன பசங்களாக இவரும் இருந்தார் அப்படின்னு, கிழவருக்கெல்லாம் கிழவர், சின்ன பசங்களுக்கு சின்ன பசங்களாக இருந்தார் அப்படிங்கிறதுலாம் பல நிகழ்ச்சிகள் மூலிமா நாம் பார்க்குறோம். எப்படி அந்த பசங்களோட அவளுக்கு சமமாக அந்த மனோபாவத்துக்கு ஏற்றாப்பில் ஈடு கொடுத்துன்னு பெரியவா விளையாடிந்தா அப்படின்னு பார்க்குறோம். ஒரு நாளைக்கு பெரியவா தரிசனம் கொடுக்குறதே, ஒரு சின்ன வாண்டு பையன் அப்பா அம்மா அழிச்சுன்னு வந்திருக்கா வந்த அந்த பையன் என்ன திடீர்னு பெரியவா கிட்ட வந்து உட்காந்து ஒரு நோட்டை நீட்டி, எனக்கு ஆட்டோகிராஃப் போட்டு கொடுங்க தாத்தா அப்படின்னா, ஆட்டோகிராஃப் கேட்குறான் பெரியவா கையெழுத்த. அந்த குழந்தைக்கு பழக்கம் போல இருக்குது, யாரை பார்த்தாலும் விஐபிஸ்ட்லாம் ஆட்டோகிராஃப் கையெழுத்து வாங்குறவளோ இல்லை, அதை மாதிரி இது பெரிய விஐபி ஆச்சே. இவர்கிட்டையும் வந்து கேட்டால் அப்பா அம்மாலாம் சங்கோஜப்படுறா, இந்த குழந்தை இப்படி கேட்கும்னு வா எதிர்பார்க்கல, இல்லை இல்லை அப்படிலாம் கேட்கப்படாது அப்படின்னு தடுக்கிற. பெரியவா சொன்னால் குழந்தைய ஒன்றும் பண்ணாத, அவன் என்கிட்ட பேசிக்கிறான் நான் பேசிக்கிறேன் அவனோட அப்படின்னா. உடனே பெரியவா சொன்னால், நான் ஒன்ன மாதிரி சின்ன பையனாக இருக்கிறதே பேனாக பிடிச்சி எழுதியிருந்தேன், இப்படி தலையை தொட்டு காமிச்சு நான் இப்படி சாமியார் ஆனதுக்கப்புறம் மொட்டையடிச்சுனதுக்கப்புறம் எழுதுறதே இல்லைப்பா, எனக்கு எழுதுறதே விட்டு போயிடுத்து, இப்போ எழுத தெரியல அப்படின்லாம் அந்த குழந்தைகிட்ட சொன்னான். குழந்தைக்கு இந்த விவரம்லாம் புரியுமா, ஏதோ கையெழுத்து கேட்டால் போட்டு தரமாட்டேங்கிற, அந்த குழந்தைக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அந்த குழந்தைக்கு குழந்தைகள் தானே ஏமாந்து போயிடும், இப்படி கையெழுத்து ஆட்டோகிராஃப்னு நேம் வாங்கி கறிக்கு கொடுத்தாக்க சந்தோஷமாக இருக்கும். இவர் ஏதோ கதையெல்லாம் சொன்னோன்னே அது சரி அப்படின்னு பிசாத மூஞ்சியை தொங்க போட்டு உட்காந்து, பெரியவா பாரு நான் கையெழுத்து போட மாட்டேன்னு ஆட்டோகிராஃப் போடலன்னு குழந்தை மூஞ்சி வாடி போடுத்து, குழந்தைக்கு மூஞ்சி வாடப்படாது அப்படின்ட்டு ஸ்ரீகாரியத்தை கூப்பிடு அப்படின்னா, மடத்து மேனேஜர் வந்து வந்தால் அவர்கிட்ட சொல்கிறேன், இந்த குழந்தைக்கு என்னோட கையெழுத்து வேணுமா ஆட்டோகிராஃப் வேணுமா, நீ ஒன்று பண்ணி இந்த நோட்டை வாங்கிட்டு போய் இப்போ நான் எல்லாருக்கும் ஸ்ரீமுகம்லாம் கேட்டால் நான் என் பேரில் தானே ஸ்ரீமுகம் கொடுக்குறேன், அந்த ஸ்ரீமுகம் எப்படி கொடுப்பேன் அப்படின்னு, ஏதோ அதில் விஷயத்தை கொடுத்துட்டு அதில் கையெழுத்து எப்படின்னு நாராயண ஸ்மரணம் அப்படின்னு போட்டு பெரியவா பேருக்கு பதிலாக அந்த ஸ்ரீகாரியம் எழுத்து போட்டு இந்த மடத்துக்கு ஸ்ரீமுகம் அப்படின்னு ஸ்டாம்ப் இருக்குது அதை குத்தி கொடுக்குற வழக்கம் இல்லையே அப்படின்னு, அதே மாதிரி இவனுக்கும் என் பெயரை எழுதி அந்த ஸ்ரீமுகம் சீலை போட்டு இவனுக்கு கொடுத்துரும், அதுதான் என் ஆட்டோகிராஃப், அந்த மாமாட்ட போய் என் ஆட்டோகிராஃப் போட்டு கொடுப்பேன் அப்படின்னு. குழந்தைகள் தானே அதுகளுக்கு என்ன தெரியும் வரும், சரி உடனே ஆஹா அப்படின்னு போச்சு, அவர் உடனே போட்டார் கையெழுத்தெல்லாம் போட்டு பெரியவா பேரை எழுதி அந்த சீலையும் போட்டு கொடுத்தார். இந்த குழந்தைக்கு ஒரே சந்தோஷம், முகம் வாடினது இப்போ பரம சந்தோஷமாக போயிடுது. ஏன்னா ஏதோ ஆட்டோகிராஃப் அப்படின்னா வாங்கி கிரிக்கி கொடுக்காத, இதுக்கு என்ன ஏகப்பட்ட சாங்கியம் இருக்குது, அங்கே அழிச்சுன்னு போய் சீல வச்சு இதில் வச்சு நான் பெரிய ஆட்டோகிராஃப் வாங்கிட்டேன் பெரிய ஆட்டோகிராஃபின்னு சிரிச்சுன்னே அந்த குழந்தை பரம சந்தோஷமாக வந்தது. உடனே அவனுக்கு பிரசாதம் கொடுத்தா அந்த குழந்தை கிளம்பி எடுத்து, அவள் கிளம்பினோன்னு பெரியவா கூப்பிட்டா கையத்திட்டு, இந்த பையனை வந்தோடனே அது சரி நீ என் கையெழுத்து கேட்டே நான் உனக்கு போட்டு கொடுத்தேன், அதேமாரி நீ உன்னோட கையெழுத்தை எனக்கு போட்டு தர வேண்டாமா அப்படின்னா, போட்டு கொடு அப்படின்னா, ஆ போடுறேன் அப்படின்னா. எங்கே போடணும்னே திருப்பி மேனேஜர் கூப்பிட்டேன் ஸ்ரீகரேந்தர், அவர்கிட்ட சொல்கிறா இந்த குழந்தைய அழிச்சுன்னு போய் நம்ம மடத்தில் விசிட்டர்ஸ் புக்கு இருக்கும் இல்லையோ
அதாவது விசிட்டர்ஸ் புக்குன்னு இருக்கும் இல்லையோ, பெரிய விஐபிஸ்லாம் பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் இது மாதிரி பெரிய விஐபிஸ்லாம் வந்தால் அவள் வந்துட்டு போனது கிடையாதுமா அங்கே ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போவாளே, அந்த விஐபி ரெஜிஸ்டர் எடுத்து இந்த குழந்தையோட கையெழுத்தை வாங்கிக்கோ அப்படின்னு. அந்த குழந்தைக்கு சந்தோஷத்தை இனிமேல் புடிபடலை. பெரியவா எங்கள் எழுத்தை வாங்கினுட்டா, எங்கள் எழுத்தை வாங்கினுட்டா, நான் பெரியவாளுக்கு ஆட்டோகிராஃப் போட்டு கொடுத்தேன் அப்படின்னு பரம சந்தோஷமாக அந்த குழந்தை குதூகலமாக போகிறது. அந்த விஐபி ரெஜிஸ்டரில் அந்த குழந்தை கையெழுத்து போட்டு, ஒரு வாண்டு குழந்தை அது எங்கே கையெழுத்து போகிறதுன்னு, காஞ்சி காமகோடி பீடத்தில் விஐபி ரெஜிஸ்டரில் அது பேரை போடுறது அப்படின்னா பெரியவா எவ்வளவு அந்யோன்யமாக பழகிறா அப்படிங்கிறது தெரியுது. ஏதோ அது கேட்டது போட்டு கொடுத்தோம் அப்படின்னா இல்லை. இதை மாதிரி தான் கிருஷ்ணரும் இருந்தார். அந்த கோபர்களோட இடையர்களோட இருக்கிறதே அவளுக்கு சரியா நடவுட பாவனையிலேந்து பரமாத்மா அகோபாகியம் அகோபாகியம் நந்தகோப விரஜோகசாம் என் மித்திரம் பரமானந்தம் பூர்ணம் பிரம்ம சனாதனம் அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுறாளே, என்ன ஒரு பாக்கியம். அவளுக்கு என்ன ஏதாவது பெருசா படிப்பறிவு இருந்ததா, அவளுக்கு என்ன ஏதாவது பெருசா படிப்பறிவு இருந்ததா, இல்லை ஏதாவது ஐஸ்வர்யத்தில் ஏதாவது கோடீஸ்வரலாக இருந்தாளா, இப்படி எந்த அஸ்பெக்ட்ஸ்லையான்னு நம்ம போய் உறவு கொண்டாடுறப்பல அவள் இருந்தாளா, இல்லை எப்போ பாரு மாடு கண்ணு புழுதி சேரு சகதி அப்படி இருக்கிறவாளோட அந்த இடையர்களோட இடையர்களாக இதுவும் போய் அந்யோன்யமாக உறவு கொண்டாடித்து தங்கிட்ட எவ்வளவு பிரியம் இருக்குமோ அவ்வளவு பிரியம் அந்த பகவான் மேலே கிருஷ்ணன் மேலே இருந்தது. இது வெளியில் தான் இருக்குது, கிருஷ்ணங்கிற வஸ்துவாக வெளியில் தான் இருக்குது, இருந்தால் கூட அது வெளியில் பார்க்குற ஒரு ஆப்ஜெக்டாக தெரியாத உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆத்மஸ்வரூபமாகவே வாழ்க்கெல்லாம் பிரகாசிச்சுது தெரிஞ்சுது அப்படின்னா அந்த அளவுக்கு அவர் அந்யோன்யமாக இறங்கி அதுதானே அவதாரம் அவதாரங்கிறோம். அப்படி தான் இந்த அவதாரத்திலையும் பெரியவா யார் போனாலும் அவளுக்கு நாம் எங்கேயோ பெரியவாள்கிட்ட இருக்கும் பெரிய பரமேஸ்வரன் சந்நிதியில் இருக்கும் அப்படின்லாம் நமக்கு ஒரு ஏதோ பிரமிச்சு நாம் ஏதோ அப்படியே ஸ்டன்னாகி நின்றுடாத ஏதோ நம்ம தாத்தாவோடு இருக்கும், நம்ம அப்பாவோடு இருக்கும், நம்ம வீட்டில் ஒருத்தரோட பயசின்னு இருக்கும் பழகின்னு இருக்கும் அப்படிங்கிறாப்புல அந்த அளவுக்கு கீழே கொண்டு வந்து தான் இறங்கி வந்து நம்மளை அப்படி ஆலிங்கனம் பண்ணி இருக்கா அதைத்தான் காமிக்கிறது. அப்படி இருக்கிற பெரியவா இந்த குழந்தைகளுக்கு குழந்தைகளாக இருந்தால் நாம் எல்லாரும் கோபர்கள் மாதிரி கோபிகைகள் மாதிரி நம்ம எல்லாருக்கும் நம்மளோட ஒத்தராகவே ஒத்தர் இருந்து பெரியவா நமக்கு ஆனந்தத்தை கொடுத்தா அப்படிங்கிறது. இதே போல் பசுமாட்டுக்கெல்லாமும் எப்படி இல்லாமல் பெரியவா பிரியமாக இருந்திருக்கா, இந்த கோசம்ரட்சணம் அப்படிங்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கா அப்படிங்கிறதையும் நாம் பார்க்கணும். நமது சனாதன மதத்தில் முக்கியமானது ரொம்ப முக்கியமானது ரெண்டு, ஒன்று வேதம், ரெண்டாவது பசுக்கள். வாழ்க அந்தனர் வானவர் ஆனினம் அப்படின்னு தான் ஞானசம்பந்தர் எப்படி பாடுறார் அப்படின்னர், வாழ்க அந்தனர் வானவர் ஆனினம் அப்படிங்கிற கோபிராமணேபியோ சுபமஸ்து நித்தியம் அப்படின்லாம் சொல்றமே, இந்த கோக்களுக்கும் பிராமணர்களுக்கெல்லாம் எப்பொழுதும் சுபமாக இருக்கட்டும், வாழ்க அந்தனர் வானவர் ஆனனம் அப்படின்னா ஏன் அப்படின்னர். இந்த ரெண்டும் இந்த அந்தனர்கள்ட்ட தான் வேதம்ங்கிறது இருக்கு, அதனால இவர்கள் வாழ்ந்தால் வேதம் வாழறதுன்னு அர்த்தம், வேதம் வாழும் அதனால அவர்களுக்கு உயர்வு அந்த வேதம் வாழட்டும் அப்படிங்கிறதுக்காக. அதேமாரி அந்த வேதத்தில் சொன்ன யாகங்கள்லாம் நடந்து தேவதைகள்லாம் பிரீத்தி அடைஞ்சு நமக்கு வேணுங்கிறதெல்லாம் அவ திருப்பி கொடுக்கணும்னா வேணுங்கிற ஐஸ்வர்யங்கள்லாம் கொடுக்கணும்னா அதுக்கு யாகங்கள்லாம் முக்கியமாக இருக்கு, அதுக்கு முக்கியமான நெய் முதலானதெல்லாம் இந்த பசுவிட்டேந்து கிடைக்கிறது. அதனால்தான் கோவையும் இந்த பிராமணனையும் ரொம்ப முக்கியமாக சொல்லியிருக்கு. சுவாமியே கீதையில் தானே சொல்கிறார் பரஸ்பரம் பாவேந்த அப்படிங்கிற, நீங்கள் ஒத்தருக்கொத்தர் அந்யோன்யமாக இந்த வேதத்தை வச்சுன்னு அதில் சொன்ன சாஸ்திரப்படி நீங்கள் யாகங்கள்லாம் அனுஷ்டானங்களை பண்ணிட்டு தேவதைகள்லாம் பிரீத்தி பண்ணுங்கோ, அதில் பிரீத்தி அடைஞ்சாவா உங்களுக்கு மழை முதலான செல்வங்களெல்லாம் கொடுத்து உங்களுக்கு அவா உதவி பண்ணட்டும் அப்படின்லாம் சொல்கிறார் இல்லையா, ஒத்தருக்கொத்தர் அந்யோன்யமாக இருன்னு சொல்கிறாரே, அதை நடக்கக்கூடியது இதனால தானே. அதுக்கு முக்கியமாக இருக்கிறது இந்த பசு. அந்த பசுவை நாம் எப்படி பாதுகாக்கணும்னு தாய் மாதிரி பாதுகாக்கணும் சாஸ்திரம் சொல்றது. ஒரு மனுஷனுக்கு மூணு அம்மா, அந்த மூணு அம்மா யார் அப்படின்னு இது பெரியவா சொல்றது. மூணு அம்மா யாருன்னு, முதல்ல நம்மளை பெத்த அம்மா மாதா, அடுத்தது நாம் எந்த இடத்துல பிறந்தமோ அந்த பூமி பூமாதா தாய் மண் அப்படின்னு சொல்கிறோம் அந்த பூமாதா, மூணாவது என்னன்னு நமக்கு எல்லாருக்குமே பாலூட்டி நமக்கு ஒரு வளர்க்குற கோமாதா. அதனால் மாதா பூமாதா கோமாதா இந்த மூணு தாயும் நாம் ஒரே மாதிரி பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் சாஸ்திரமும் சொல்கிறது பெரியவாளும் தான் சொல்கிறான். அதனால்
வயசான அம்மா இருந்தால் எப்படி பாதுகாப்போம்? எந்த வயசாக இருந்தாலும் தாயாரை நாம் எப்படி பாதுகாப்போம்? அதே பிரியத்தோடு தான் இந்த பூமிகிட்டையும் நம்ம பிறந்த மண்ணுகிட்டையும் நமக்கு இருக்கணும், அதே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது. அதுக்காக என்ன பண்ணா, அப்போது அந்த காலத்தில் ஒரு பசு வதை அப்படிங்கிற ஒரு இயக்கம் வந்தது. இந்த பசுக்கள் எல்லாம், அதாவது இந்த கறவை நின்ன மாடெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னர். அதை மாமிசத்துக்காகவோ அதுக்காக இதுக்காகவோ கொண்டு கவு ஸ்லாட்டர் அப்படிங்கிறோம், அதுக்கு அனுப்பிச்சுடுறது அப்படின்னு வச்சுருந்தா, இது ரொம்ப பெரிய தோஷம் அப்படின்னு பெரியவா என்ன சொன்னால், நம்மளோட தேசத்துக்கே பெரிய களங்கம் அப்படிங்கிறா. அப்போ கொடுத்த அறிக்கையில் இத்தனை நாள் அதுகிட்ட பாலை கறந்து சாப்பிட்டுட்டும் அது கறவை நின்னோன்னு உடனே அதை நாம் கொலைக்கு அனுப்புகிறோம், கொலை பண்ணுறோம் அப்படின்னா, இதை விட நமக்கு நன்றி கெட்டதனத்துக்கு நம்ம தேசத்துக்கு களங்கம் கிடையாது, இதை விட நமக்கு தேசத்துக்கு துர்பிக்ஷம் வர்றதுக்கு வேறு ஒன்றுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பரம தோஷமாக சொல்லி ரொம்ப சீரியஸாக பிரிவா சொல்கிறா. அந்த பசு வதையை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இயக்கமே உருவாச்சு அந்த காலத்தில். அப்படி அது ரொம்ப தீவிரமாக இருந்தது. அதில் பல சாதுக்கள்லாம், வட இந்திய சாதுக்கள்லாம் என்ன பண்ணால், உண்ணாவிரதம்லாம் இருந்தால் இந்த பசு வதையை தடுக்கிறதுக்கு சட்டம் கொண்டு வந்து இந்த பசு வதைக்கப்படாது, அதுவாகவே காலம் மாற வரைக்கும் அதை நாம் ஜாகிரதையாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பசு வதை தடை சட்டம் வரணும் அப்படின்னு உண்ணாவிரதம்லாம் இருந்தால், அதுக்கெல்லாம் பெரியவா ஆதரவு தெரிவித்து அறிக்கையெல்லாம் விட்டால். அதில் ரொம்ப முக்கியமானது இந்த பசு வதைக்காக ரொம்ப பெரியவா பாடுபட்டிருக்கா. காரணம் கருணை தான், ஜீவகாருண்யம் ஜீவகாருண்யம் அப்படிங்கிறோம். வள்ளலார் சொல்கிறார், வாடிய பயிரை பார்க்குற போதெல்லாம் என் மனசு வாடுறது அப்படிங்கிறது. ஒரு சாதாரண ஒரு புல் பூண்டு செடி கொடிகள்லாம் கூட வாடி போச்சுன்னா அதை பார்த்தா நம்ம மனசு வாடுறதுன்னா, எந்த அளவுக்கு நம்மள்ட்ட ஒரு கருணை இருக்கணும், ஜீவகாருண்யம் இருக்கணும். அதைத்தான் பெரியவா சொல்கிறா. இந்த பசுங்கிறது யாக யஜ்யங்களுக்கெல்லாம் பெரிய ஹவிசு தருது, பாலை தருது, தயிரை தருது, நெய்யை தருது, இன்னும் எல்லா விதத்துலேயும் பார்த்தீங்கன்னா அதுகிட்டேந்து இருக்கிற சர்வமும், அது போடுற சாணியிலேருந்து சர்வமுமே நமக்கு கோமயத்திலேருந்து எல்லாமே நமக்கு உபயோகமாக இருக்குது. அப்படி சர்வத்தையும் நமக்கு உபயோகமாக கொடுக்கக்கூடிய ஒரு ஜீவனை நாம் நிர்தாட்சிணமாக கொண்டோம் அப்படின்னா, நமக்கு வீட்டில் அப்பா அம்மா இருக்கா, அப்பா நமக்கு சம்பாதிச்சு போடுறாரு, அம்மா நமக்கு எல்லா காரியம் செஞ்சு கொடுக்குறா, அதுக்கப்புறம் அவளுக்கு வயசாகிடுத்துன்னா ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் அவளை நாம் இங்கே இவளால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு அவளை எங்கேயானும் கொண்டு தூக்கில் போடுறோமா? இல்லையே. ஆயுசு வரைக்கும் பாதுகாக்கிற மொழியோ அதே மாதிரி தான் இந்த பசுக்களையும் பாதுகாக்கணும் அப்படின்னு பெரியவா. ஏன்னா அதோட பாலை குடிச்சுன்னா நம்ம வளர்ந்துருக்கோம். தாயார் தாய்ப்பால் குடித்து வளர்ந்தாப்பில் இந்த பசும்பாலும் குடித்து தானே வளர்கிறோம். அதனால் இந்த பசுங்கிறது பரம புனிதமானது, அதுக்கு நமக்கு நம்ம அது மதத்தில் முக்கியமான இடம் கொடுத்துருக்கு. அதனால் கடைசி வரைக்கும் இந்த பசுவை பாதுகாக்கணும், இது நம்மளோட கடமை. இதை பண்ணலைன்னா மகா பாபம் வரும், தேசத்துக்கே ஒரு களங்கம், நமது கலாச்சாரத்துக்கே களங்கம் அப்படின்னு பெரியவா ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறா. அதனால் இந்த பசு வதைக்காக அந்த தடுக்கிறதுக்காக பல திட்டங்கள்லாம் சொன்னான். அதில் ரொம்ப எளிமையான திட்டம் முதல்லே சொல்லியிருக்கேன், பெரியவா எந்த திட்டத்தை சொன்னாலும் எளிமையாக தான் இருக்கும் அப்படின்னு. அந்த எளிமையான ஒரு திட்டத்தில் என்ன பண்ணினா அப்படின்னா, எல்லாரும் எதனால் இதை கொண்டு பலி கொடுக்கறதுக்கு விட்டுடுறா அப்படின்னா, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நாம் மாட்டுக்கு தீனியெல்லாம் போடுறோம், தீனியெல்லாம் போட்டு அந்த செலவழிக்கிறோம். தீனி போட்டோம்னா அது கறந்துருத்துனா அந்த பால்லேருந்து நமக்கு வர லாபத்தினால இதை சரி கட்டிடுறோம். இப்போது நாம் கொடுக்கறதுக்கு அது திருப்பி கொடுத்துருது, அதனால் நாம் அதை ஒன்றும் கணக்கு பார்க்குறது இல்லை. ஆனால் இப்போ அது கறவை நின்னதுக்கப்புறம் நாம் தீனி போட்டால் நமக்கு ஏதோ வேண்டாத எக்ஸ்ட்ராவாக என்னமோ பண்ணுறாப்பில் இருக்குது, வேஸ்டாக ராப்பில் இருக்குது. அதுக்காக பெரியவா என்ன பண்ணினா, திருமூலர் சொல்கிற எல்லாருக்கும் பண்ண வேண்டியது என்னென்ன, தினம் ஒரு கையளவு கைப்பிடி புல்லை எடுத்து பசுமாட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். திருமந்திரத்தில் அப்படியே சொல்கிறார், ஒரு பசுவுக்கு ஒரு வாயுரை கொடுத்தோம்னா, ஒரு கையால் புல்லை கொடுத்தோம்னாக்க அவ்வளவு பரம பாபம் போய்டுறது. என்ன ஒரு பாபங்களாக இருந்தாலும் இந்த பசுமாட்டுக்கு ஒரு கீரையை கொடுக்கறதுனாலேயோ ஒரு கைப்பிடி புல் கொடுக்கறதுனாலே போகிறதுன்னு சாஸ்திரம் சொல்கிறது, எல்லா மகான்களும் சொல்கிறா. இது ஏதோ சாஸ்திரம் சொல்கிறதெல்லாம் இருக்கட்டும், ஒரு மனிதாபிமான அடிப்படையில் ஜீவகாருண்ய அடிப்படையில் வச்சுருந்தா கூட இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நமது சாஸ்திரங்கள்லாம் பார்த்தா, நமக்கு கிராமங்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிக்கணும், கிராமத்துலாம் குளமெல்லாம் இருக்கும், நீர்நிலைகள்லாம் இருக்கும். அந்த நீர்நிலைகளில் பார்த்தீங்கன்னா ராஜாக்கள்லாம் எப்படி பண்ணி வச்சுருந்தான்னர், மூணு பக்கமும்
ஜனங்கள்லாம் இறங்கி போய் ஸ்நானம் பண்ணி தீர்த்தம்லாம் எடுத்துக்கிறதுக்காக படியெல்லாம் கட்டியிருப்பா. ஒரு பக்கம் என்ன பண்ணியிருப்பான்னா, இந்த ரேம்ப் மாதிரி ஸ்லோப்பாக வச்சுருப்பா. எதுக்குன்னா கால்நடைகள்லாம் வந்து தண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுகள் தாகமாக இருந்தால் எங்கே போகும்? அந்த அளவுக்கெல்லாம் இந்த பசுக்களுக்கும் கால்நடைகளுக்கும் நமக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தது நமது கலாச்சாரம், நமது தேசம். அதே மாதிரி நடுகல் அப்படின்னு நடு ரோட்டில் கருங்கல் நட்டு வச்சுருப்பா. எதுக்கு? இந்த பசுமாடெல்லாம் வந்தால் சொரிஞ்சிக்கணுங்கிறதுக்காக. அதுக்கு தினவெடுத்ததுன்னா சொரிஞ்சிக்கணும்னா, மாடு நம்ம மனுஷாலாக இருந்தால் கையால் சொரிஞ்சுப்போம் இல்லையா, கட்டு கையை எட்டலைன்னா முதுகில் யாரையான்னு சொரிஞ்சு விடுன்னு சொல்லலாம். மாட்டுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு வாயில்லா ஜீவன், சொல்ல தெரியாது. அதனால் இது மாதிரி கல்லை நட்டு வச்சுருப்பாங்க கருங்கல், அதில் போய் உடம்ப உராசின்ட்டு அது அந்த தினவை தீர்த்துக்கும். அப்படிங்கிறதுக்காக கல் நடுறது, நடுகல் நடுறது, இப்படி மாடெல்லாம் போய் தண்ணி குடிக்கிறதுக்காக வைக்கிறது, குளத்தில் வசதி பண்ணித்தருது, இது மாதிரிலாம் தானே பார்த்து பார்த்து கால்நடைகளுக்கெல்லாம் நமக்கு பராமரிச்சிருக்கு. அப்படி ஒரு கருணையோடு இருந்த தேசத்தில் நாம் இந்த வாயில்லாத ஜீவனை கொண்டு கொலகலத்துக்கு அனுப்புகிறோம்னா அது நம்மளோட ராட்சசத்தனத்தை தான் காமிக்கிறது அப்படின்னு சொல்லி பெரியவா என்ன பண்ணா, அதை தடுக்கிறதுக்கு அந்த கறவை நின்ன மாடாக இருந்தால் கூட அதுகளுக்கு நாம் ஆகாரம் போட்டு பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக எளிமையான ஒரு திட்டம் என்னென்ன. வீட்டில் நாம் எல்லாரும் கரிகா வாங்கி சாப்பிட்றோம். அந்த கரிகா தோலெல்லாம் சீவி கொண்டு குப்பையில் போடுறோம். அப்படி குப்பையில் போடாத அந்த கரிகா பழத்தோலெல்லாம் இந்த வாயில்லா ஜீவனானு இந்த மாட்டுக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தை வச்சா. கரிகா தோல் கிருஷ்ணமூர்த்தின்னே ஒருத்தர் மடத்தில் ரொம்ப பிரசித்தமாக இருந்தார். அவர் பேர் கிருஷ்ணமூர்த்தி. அவர் வாராவாரம் கரிகா தோலை கொண்டு கொடுக்கறதுனால இப்போ இந்த வீடு வீடாக போய் கலெக்ட் பண்ணி கொடுத்ததுனாலே கரிகா தோல் கிருஷ்ணமூர்த்தின்னு பேர். அவர் சின்ன பையனாக இருக்கிறதே பெரியவா அப்பா தரிசனத்துக்கு அழிச்சுன்னு வந்தா, தரிசனத்துக்கு அழிச்சுன்னு வந்தால் அந்த பையன்கிட்ட கிருஷ்ணமூர்த்தி சின்ன பையனாக இருக்கார், அவர்கிட்ட பெரியவா கேட்குறா, உங்கள் தாத்தா என்னவா இருந்தார், எப்படி இருந்தார் உனக்கு தெரியுமா அப்படின்னு. உடனே அந்த பையன் சொன்னால், அவள் தாத்தா புதுக்கோட்டையில் கோர்ட்டில் ஜட்ஜாக இருந்தார். ஆ, எங்கள் தாத்தா ஜட்ஜாக இருந்தால் புதுக்கோட்டை கோர்ட்டில் அப்படின்னு. ஆ, தெரியுமா, அப்போ நீனும் அவரை மாதிரி வருவியா அப்படின்னா. இது முதல் தரிசனத்தில் இவ்வளவு தான். அந்த பையனுக்கு ஒன்றும் புரியல, புதுக்கோட்டையில் தாத்தா பெரிய ஜட்ஜாக இருந்தா நம்மளையும் அது மாதிரி வருவியான்னு தெரியல. பிற்காலத்தில் நம்ம வக்கீலாக போய் தானே ஜட்ஜாக வர போகிறோமோ தெரியாது. அந்த குழந்தை அது சீரியஸ் இடத்துல விட்டுட்டா. அதுக்கப்புறம் பல காலங்கட்டங்கள் ஆகிடுத்து. இந்த கிருஷ்ணமூர்த்தி பேங்க்கில் உத்தியோகமாக ஆயிட்டார். அவர் படித்து படித்து உத்தியோகத்துக்கு போய் பேங்க்கில் உத்தியோகமாக இருந்தார். இவரோட லைனே மாறி போயிடுது. சட்டம்ங்கிறது இல்லாத வேறு ஏதோ கணக்கில் அக்கௌண்ட்ஸில் வந்துட்டார். பேங்க்கில் உத்தியோகமாக போயிட்டார். இப்படி இப்போ அப்புறம் பெரியவாள் அடிக்கடி தரிசனத்துக்கு வந்துன்னு ஒரு நாளைக்கு தோணித்து, பெரியவா நம்மளை கேட்டா தாத்தா மாதிரி வருவியான்னு. ஆனால் நம்ம தாத்தா மாதிரி வரல, நம்மளோட லைனே மாறி போயிடுதே அப்படின்னு நினச்சிருந்தார். இவர் இப்படி மனசில் நினச்சுன்னே நிற்கிறதே பெரியவா என்ன அந்த பெரியவாள்கிட்ட தான். நம்ம எதானு இப்படி மனசில் நினச்சோன்னா உடனேயே டிவியில் பார்க்குறாப்புல அதை சொல்லிவிடா, உள்ளே என்ன ஓடுறதுங்கிறது. இந்த கிருஷ்ணமூர்த்தியை பார்த்து சொல்கிறா, இவன் பேரன்னா இவன் தாண்டா பேரும், தாத்தாக்கு ஏற்ற பேரன்னா இவன் தாண்டா பேரும் அப்படின்னு. பாரு, இவனோட பேரும் கிருஷ்ணமூர்த்தின்னு இருக்கா, வா, தாத்தா பேரும் கிருஷ்ணமூர்த்தி. அதாவது தாத்தாவோட பேரை இந்த குழந்தைக்கு வைக்கிறதுனாலே இவனுக்கு பேரன்னு பேர், பேருக்குடையவன் பேரன்னே பேர். அந்த உறவே அதில் தான் சொல்லியிருக்கு. அதே மாதிரியே அவரோட பேரையே வச்சுருக்கான். அவர் எங்கிட்ட ரொம்ப பிரியமாக அடிக்கடி வந்து தரிசனம் பண்ணுவார், வந்துட்டே இருப்பார். அதே மாதிரியே இவனும் அடிக்கடி வரான் அப்படின்னா, இவனும் வந்துட்டுருக்கான் அப்படின்னோடனே இப்போ தான் இந்த கிருஷ்ணமூர்த்திக்கு சரேர்னுது. என்னென்ன பெரியவா எப்போ கேட்டாலும் உங்கள் தாத்தா என்ன வந்தார், அவரை மாதிரி நீனும் வருவியா அப்படின்னா, இவர் என்ன நினச்சிட்டு அவரை மாதிரி ஜட்ஜாக வருவியான்னு பெரியவா கேட்டாளாக்கும் அப்படின்னு. இப்போது பெரியவா கேட்டதோட அர்த்தம் புரிஞ்சுருத்தோ, அதை பெரியவா கேட்கல, அவரை மாதிரி தாத்தா பெரியவாள்கிட்ட பக்தி பண்ணிட்டு அடிக்கடி வந்து தரிசனம் பண்ணி பெரியவாளை கைங்கரியம் பண்ணாப்புல இவனு வருவனாங்கிறத கேட்டிருக்கா அப்படின்னு இப்போ புரிஞ்சுட்டுது. இப்போ தான் அவருக்கு இந்த சந்தேகம் தீர்ந்தது. பெரியவா அவர் தாத்தா மாதிரி இவனு வருவனான்னு கேட்டதோட அர்த்தம் புரிஞ்சு கொடுத்து பரம சந்தோஷப்பட்டு பெரியவா வாக்காலே அப்ரிஷியேட் பண்ணிட்டாளே அப்படின்னு. அப்படி வந்துருக்கிறவட்ட அவர் என்ன பண்ணார், அவள் காலனியில் ஒரு கோவில் அம்பாள் கோவில் கட்டுறதுக்கு ஒரு கமிட்டியெல்லாம் போட்டு ஏற்பாடு பண்ணியிருந்தா. அதில் ரெண்டு பேர் முக்கியமாக செயலராக இருந்து அவள் கட்டுறதா இருந்தது. அவளை அழிச்சின்னு பெரியவா தரிசனத்துக்கு வந்தார். இந்த கிருஷ்ணமூர்த்தி சொன்னார், இவா ரெண்டு பேரும் இந்த பக்கத்தில் இந்த கருமாரியம்மன் கோவில் கட்டணும்னு ஏற்பாடு பண்ணியிருக்கா, இந்த கமிட்டியில் இருக்கா, அவள் பெரியவா அனுகிரகத்தை கேட்குறா அப்படின்னு.
பிரிவாசனே அவ வைஷ்ணவ அவ வந்தவா ரெண்டு பேரும் வைஷ்ணவ அவ வைஷ்ணவாடா ஆமா அப்படின்னு அவளுக்கு இந்த சமாசிரயணம் ஆயிடுத்தா கேடு அப்படின்னு ஆயிடுத்து அப்படின்னு நீ பெரியவா சொல்றா இந்த கிருஷ்ணமூர்த்திட்ட உனக்கு தெரியுமா சமாசிரயம் என்னன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு பெரியவா அதை பற்றி சொன்னான் சொல்லிட்டு அவள் ஆச்சாரியாள்கிட்ட அது மாதிரி சமாசிரயணம் பண்ணிக்கிறது அது பண்ணிட்டுட்டாக்க அவள் வந்து வேறு இது மாதிரி எந்த காரியம் பண்ணணும்னாலும் அந்த குருவோட ஆக்கியம் வாங்கிக்கணும் அவள் சொன்னாதான் பண்ணலாம் அப்படி குருவோட சம்மதம் இல்லாத இது மாதிரி காரியத்தை பண்ணினா அது பலிக்காது அதனால இவள் அதில் பிரயோஜனம் ஈடுபட்டு பிரயோஜனம் இல்லை வேண்டாம் அப்படின்னு விட்டா அவளும் திரும்பி வந்துட்டா என்னமோ தெரியல இப்படி பெரியவா சொன்னதுக்கப்புறம் ஏதோ சில தவிக்க முடியாத காரணத்தினால அவள் ரெண்டு பேரும் ரிசைன் பண்ணிட்டா அந்த கமிட்டியிலேருந்து அவள் ரிசைன் பண்ணோன்னு இந்த கிருஷ்ணமூர்த்திக்கு அந்த பொறுப்பு வந்துருத்தோம் இவருடனே அந்த வேலையை எடுத்துன்னு பண்ண முடியுமா இருந்தது பல லட்சங்கள் வசூல் பண்ணி இவர் கோவிலை கட்டி கும்பாபிஷேகம்லாம் பண்ணினர் அந்த கோவில் வேலை பண்ணிகிட்டே இருக்கிறதே அப்பப்போ பெரியவாள்கிட்ட தரிசனம் வந்து நிற்கிறது இந்த பெரியவா சொல்லி இந்த கோவிலுக்கு அம்பாள் கோவில் கட்டி கைங்கரம் பண்ணிருக்கேன் அதே மாதிரி பெரியவாளுக்கும் கைங்கரம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது பெரியவா அனுகிரகம் பண்ணணும்னு உடனே பெரியவா சிரிச்சுட்டு நீ அம்பாளுக்கு பண்ணுறியோ இல்லையோ அம்பாளுக்கு பண்ணாலே எனக்கு பண்ணுறாப்புல தான் அதுவே போறும் அப்படின்ட்டா சரி இவருக்கு சந்தோஷம் அம்பாளுக்கு பண்ணுறது ஒன்று தான் பெரியவாளுக்கு பண்ணுறது ஒன்று தான் அதே மாதிரி பெரியவாளுக்கு பண்ணுறது ஒன்று தான் அம்பாளுக்கு பண்ணுறது ஒன்று தான் இதுக்கு நமக்கு விடை கிடச்சிருத்தோம் அப்படின்னு என்ன பண்ணார் இவர் சந்தோஷமாக அந்த கும்பாபிஷேகத்தெல்லாம் முடித்தார் முடித்தோடனே என்ன பண்ணினார் அந்த பதவியிலேருந்து இந்த செக்ரட்டரி போஸ்ட்லேருந்து ரிசைனும் பண்ணிட்டு அதுலேருந்து விடுபட்டார் விடுபட்டுட்டு ஒரு தரம் பெரியவா தரிசனத்துக்கு வரத்தே பெரியவா அந்த கிருஷ்ணமூர்த்திக்கிட்டால் உன்னால் வசூல் பண்ண முடியுமோ அப்படின்னா நீ நிறையா வசூல் பண்ணுவியோ அப்படின்னா இவருக்கு ஒன்றும் இல்லைன்னா திடீர்னு பெரியவா வசூல் பண்ண முடியுமா வசூல் பண்ணுவேங்கிற அப்படின்னு இவர் என்னன்னு பதில் சொல்கிறது உடனே அவர் பெஷாத இருந்தார் பெரியவா சொல்கிறா நமது சாஸ்திரங்களில் கோ சம்ரட்சணத்தை ரொம்ப முக்கியமாக சொல்லியிருக்கு அந்த கோக்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது நம்ம கடமையாக சொல்லியிருக்கு அதனால் நான் ஒரு விஷயம் எல்லாருக்கும் சொல்லின்ட்டுருக்கேன் இந்த முடிஞ்ச போது அவாவா தங்கள் ஏரியாவில் இருக்கிற இடத்துல இந்த வீணா குப்பையில் கொட்டுற கரிகா தோலெல்லாம் வாரத்துக்கு ஒரு தரமான கலெக்ட் பண்ணிட்டு வந்து அங்கங்கே இருக்கிற கோசாலையில் பசுமாட்டுக்கெல்லாம் கொடுக்கணும்னு அதனால் நீ என்ன பண்ணு இன்னுமே வாரா வாரம் வியாழன் வெள்ளி உங்கள் காலனியில் உங்கள் ஏரியாவில் இருக்கிற எல்லாத்தையும் போய் சொல்லிவிடும் முன்னாலேயே வாரா வாரம் வியாழன் வெள்ளியில் அவள் சேர்க்கிற அந்த கரிகா தோலெல்லாம் வெளியில் கொட்டுவிடாத வீட்லேயே வச்சுக்க சொல்லு நீ சனிக்கிழமை அன்னைக்கு கார்த்தால் போய் எல்லார் வீட்லேருந்து அந்த கரிகா தோல் பழத்தோல் எல்லாத்தையும் வாங்கிட்டு வா வாங்கிட்டு வந்து நேராக இங்கே கொண்டு வந்து மடத்தில் கோஷாலை இருக்குது இங்கே உள்ள இந்த பசுமாட்டுக்கெல்லாம் கொடும் அப்படின்னு அப்புறம்தான் புரிஞ்சுது வசூல் பண்ணுவேனோ இதை காசு பணத்தை பெரியவா மீன் பண்ணலை இந்த கரிகாத்தூள் வசூலை தான் சொல்லியிருக்க அப்படின்னு ஆஹா பண்ணுறேன்னு பரமபாக்யம் அப்படின்ட்டு பண்ண ஆரம்பிச்சு இது மாதிரி பல வருஷங்கள் பண்ணியிருந்தார் பல வருஷங்கள் பண்ணிட்டுருக்கிறதே அதுக்கு பலன் என்னன்னர் ஜெயேந்திர சரஸ்வாமியில் இந்த கிருஷ்ணமூர்த்திட்டு சொன்னார் மாம்பலத்தில் ஒரு கோஷாலை வைக்கணும்னு ஆசையாக இருக்குது கோ சம்ரட்சணம் நமக்கு முக்கியமாக சொல்லிக்கு பிரிவான சொல்லிக்கா அதனால் மாம்பலத்தில் நீ ஒரு கோஷாலை பண்ணணும் அப்படின்னு சொல்ல 1977 வருஷம் மாம்பலம் சங்கரமடத்துக்கு பின்னால் ஒரு கோஷாலையை இந்த கிருஷ்ணமூர்த்தி தான் நிறுவினர் அப்போது ஒரு 5-6 மாடை வச்சுன்னு ஆரம்பித்தா இன்றைக்கி பார்த்தா அந்த மாம்பலம் கோஷாலை சங்கரமடத்தில் கோஷாலை அவ்வளவு அமோகமாக நடந்துட்டுருக்கு பல பசுக்கள்லாம் இருக்குது எல்லாத்தையும் காப்பாற்றுறா அங்கே வெள்ளிக்கிழமையில் கோபூஜை அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக நடந்துட்டுருக்கு அதுக்கெல்லாம் காரணம் இப்படி ஆச்சாரியாளோட திருவாக்கு தான் அப்படின்னு இந்த கிருஷ்ணமூர்த்தி ரொம்ப சந்தோஷப்படுற அப்படி இருக்கிறவருக்கு அவரோட முதல் பொண்ணு அந்த பொண்ணுக்கு திடீர்னு ஒரு உடம்பு வந்தது அந்த உடம்பு என்ன அப்படின்னா செப்டிசிமியான்னு ஒரு வியாதி அதுக்கு மருந்தும் கொடுக்க முடியாது ஆகாரம் கொடுக்க ஒன்றும் பண்ண முடியாது அப்படி தவிச்சுன்னு இருக்கிறதே பெரியவாள்கிட்ட வந்து சொன்னால் பெரியவா வயத்து தடவினே கையை தூக்கி அனுகிரகம் பண்ணினா ஜெயேந்திர சுவாமியும் பிரசாதம் கொடுத்தார் இந்த குரு கிருப்பை அனுகிரகம் பிரசாத விசேஷத்தில் அந்த குழந்தைக்கு வியாதி குணமாயிடுத்து இதை எதை காமிக்கிறதுன்னு அந்த பசுமாட்டுக்கு கரிகா தோல் கொடுத்து அந்த பண்ணின கைங்கரியம் இந்த குழந்தைக்கு பெரிசா வந்த வியாதியெல்லாம் குணமாயிடுத்து அப்படின்னு சொல்லி அந்த கோ சம்ரட்சணம் கோவுக்கு நாம் பண்ணுற கைங்கரியம் அதுக்கு ஒரு பொடி புல்லு கொடுத்தோம்னா எவ்வளவு நமக்கு நம்மளோட கர்ம வினைகள்லாம் போய் நமக்கு ஐஸ்வர்யம் வருது அப்படின்னு தெரியுது இதுக்காக தான் இந்த கோ சம்ரட்சணத்தை பெரியவா ரொம்ப வலியவே சொன்னான் இது மாதிரி இன்னும் பல திட்டங்கள் சொல்லியிருக்கா அதில் இன்னும் சிலதெல்லாம் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம் பெரியவா சரணம் இந்த நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி எதிர்வரும் திங்கட்கிழமை அன்று இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும் பெரியவா சரணம்
பெரியவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி திருவாசக இன்னிசை. வழங்குபவர் ஸ்ரீ சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் திருப்பூவல்லி பாலும் அமுதமும் தேனுடனாம் பராபரமாய் பாலும் அமுதமும் தேனுடனாம் பராபரமாய் கோலம் குளிர்ந்து உள்ளம் கொண்டவிரான் குறை கழல்கள் ஞாலம் பரவுவார் நன்னெறியா மன்னேறியே போலும் புகழ் பாடி பூவல்லி பொய்யாமோ வானவன் மாலையன் மற்றும் உள்ள தேவர்கட்கும் போனவனாய் நின்று கூடலிலா குணக்குரியோன் ஆனநெடும் கடல் ஆலாலம் அமுது செய்ய ஆன நெடுங்கடல் ஆலாலம் அமுது செய்ய போனகம் ஆனவா பூவல்லி கொய்யாமோ அன்றால நீழற்கு அருமறைகள் தான் அருளி நன்றாகவானவர் மாமுனிவர் நாள்தோறும் நின்றாரையேத்தும் நிறைகழலோன் புனை குன்றை புந்தாது பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ படமாக என்னுள்ளே தன் இணை போதவை அழித்திங்கு இடமாக கொண்டிருந்த ஏகம்பமேய வீரான் தடமார் மதில் தில்லை அம்பலமே தான் இடமா நடமாடுமா பாடி பூவல்லி கொய்யாமோ நடமாடுமா பாடி பூவல்லி கொய்யாமோ அங்கே அருக்கன் இராவணன் அங்கே அருக்கன் இராவணன் அந்தகன் கூற்றன் செங்கண் அரி அயன் இந்திரனும் சந்திரனும் பங்கமில் தக்கனும் எச்சனும் தம் பரிசழிய பொங்கிய சீர்பாடினாம் பூவல்லி பொய்யாமோ தின்போர் விடையான் சிவபுரத்தார் போரேறு மண்பால் மதுரையில் பிட்டமுது செய்து அருளி மண்பால் மதுரையில் பிட்டமுது செய்து அருளி தண்டாலே பாண்டியன் தன்னை பணிகொண்ட தண்டாலே பாண்டியன் தண்டாலே தன்னை பணிகொண்ட புண்பாடல் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ முன்னாய மாலையனும்
வானவரும் தானவரும் புன்னாறு திருவடி தாமரியாறு போற்றுவதே என் நாகம் உள்புகுந்து ஆண்டு உண்டான் இலங்கு அணியாம் பன்னாகம் பாடி நாம் பூவல்லி கொய்யாமூ சீரா திருவடி கிண் சிலம்பு சிலம்பொலிக்கே ஆராதாசையதாய் ஆராதாசையதாய் அடியேன் அகமகிழ சீரா திருவடி கிண் சிலம்பு சிலம்பொலிக்கே ஆராத ஆசையதாய் அடியேன் அகம் மகிழ தேரார்ந்த வீதி பெருந்துறையான் திரு நடந்தை பேரானந்தம் பாடி பேரானந்தம் பாடி பூவல்லி வையாமோ தேரான் வீதி பெருந்துறையான் திரு நடந்தை பேரானந்தம் பாடி பூவல்லி கொய்யாமோ பேரானந்தம் பாடி பூவல்லி கொய்யாமோ அத்தி உரித்தது போர்த்தருளும் பெருந்துறையான் அத்தி உரித்து அது போர்த்தருளும் பெருந்துறையான் பித்த வடிவு கொண்டு இவ்வுலகில் பிள்ளையுமாம் முத்தி முழு முதல் உத்தர கோசமங்கை வள்ளல் முத்தி முழு முதல் உத்தர கோசமங்கை வள்ளல் புத்தி புகுந்தவா பூவல்லி பொய்யாமோ மாவாரையேறி மதுரை நகர் புகுந்தருளி மாவாரையேறி மதுரை நகர் புகுந்தருளி தேவார்ந்த கோலம் திகழ பெருந்துறையான் கோவாகி வந்து எம்மை குற்றேவல் கொண்டருளும் கோவாகி வந்து எம்மை குற்றேவல் கொண்டருளும் பூவார் கடல் பரவி கோவாகி வந்து எம்மை குற்றேவல் கொண்டருளும் பூவார் கடல் பரவி பூவல்லி பொய்யாமோ பூவார் கடல் பரவி பூவல்லி பொய்யாமோ திருச்சிற்றம்பலம். பெரியவாசரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவாசரணம். பெரியவாசரணம் பெரியவா வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகளின் நிறைவாக
திருப்பொன்னூசல். வழங்குபவர் சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் திருப்பொன்னூசல். உன்னற்கரியதிரு உத்தரகோசமங்கை உன்னற்கரியதிரு உத்தரகோசமங்கை மன்னி போலிந்திருந்த மாமரையோன் தன் புகழே பன்னீர் பணிந்திரஞ்ச பாவங்கள் பற்றறுப்பான் அன்னத்தின் மேலேறி ஆடும் அணி மயில் ஓல் என்னத்தன் என்னையும் ஆட்கொண்டான் எழில்வாடி பொன்கொத்த பூன்முலையீர் பொன்கொத்த பூன்முலையீர் பொன்னூசல் ஆடாமோ திருச்சிற்றம்பலம்.
பெரியவா சரணம். பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு நாளை காலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரியவா சரணம்.